ஒரு காட்டில் அழகான மயில் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதன் தோகை மிகவும் அழகாகவும் பல வண்ணங்களைக் கொண்டதாகவும் இருந்தது. மயில் எப்போதும் தன் அழகைப் பார்த்து பெருமைப்படும். ஒரு நாள் மழை பெய்யத் தொடங்கியது. மயில் மகிழ்ச்சியுடன் தன் தோகையை விரித்து நடனமாடியது. அப்போது அங்கிருந்த குயில் ஒன்று மிக அழகாகப் பாடியது. அதைக் கேட்ட மயில், குயில் எவ்வளவு இனிமையாகப் பாடுகிறது! ஆனால் என் குரலோ மிகவும் கரகரப்பாகவும் கேட்பதற்கு அசிங்கமாகவும் இருக்கிறதே என்று வருத்தப்பட்டது. மயிலின் வருத்தத்தைக் கண்ட ஒரு வன தேவதை அதன் முன் தோன்றியது. மயில் தேவதையிடம், தேவதையே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு மோசமான குரலை கொடுத்தீர்கள்? குயிலின் குரலைப் பார்த்து நான் பொறாமைப்படுகிறேன் என்று அழுதது. அதற்கு தேவதை புன்னகையுடன் சொன்னது, மயிலே, ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. உனக்கு அழகான தோகையை தந்துள்ளேன், குயிலுக்கு இனிமையான குரலை தந்துள்ளேன், கழுகிற்கு வலிமையான பார்வையை தந்துள்ளேன். ஒருவரிடம் இருப்பவை மற்றவரிடம் இருக்காது. உன்னிடம் இருப்பதை நினைத்து பெருமைப்படு, இல்லாததை எண்ணி வருந்தாதே என்று கூறி பறந்தது. மயில் தனது தவறை உணர்ந்து தன் அழகிய தோகைக்காக நன்றி சொல்லி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது. கதை பிடிச்சிருக்கா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ராம்ஸ் கார்ட்டூன் தமிழ். நன்றி.